இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். அமேசான் அண்ட் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கின ப்ராடக்ட்ஸ்லாம் அன்பாக்ஸ் பண்ணுற வீடியோ தான் இது. என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பாக்ஸாக இருக்கிறதுல பெருசாக இருக்குது. ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணுறேன். டபுள் அண்ட் ஸ்பேனர் செட்டு தான் வாங்கியிருந்தேன் ஃப்ளிப்கார்ட்டில் இருந்து. இது நம்ம ஒர்க்குக்கு தேவைப்படுது. ப்ரைஸ் வேறு லோவாக இருந்துச்சு ஃப்ளிப்கார்ட்டில், அதால் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த ஸ்பேனர் சைஸ் பார்த்திங்கன்னா 6'7" 16'17" வரைக்கும் இருக்குது. குவாலிட்டியும் நல்லா இருக்க மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த பாக்ஸ் பாருங்கள், டெலிவரி பண்ணும்போது இந்த பாக்ஸ் லைட்டாக கிழிஞ்சு தான் இருந்துச்சு. உள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோவில் அன்பாக்ஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ்லாம் நமக்கு தேவைப்படுறதெல்லாம் வாங்கினது. சப்போஸ் உங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா நீங்களும் வாங்கிக்கோங்க. நான் வாங்கினதால நீங்கள் வாங்கணுன்னு அவசியம் இல்லை. அதனால தான் பார்த்திங்கன்னா நான் ப்ரைஸ் எதுவுமே மென்ஷன் பண்ணல. இது வந்து பார்த்திங்கன்னா அட்ஜஸ்டபிள் ஸ்பேனர். ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். குவாலிட்டி நல்லாயிருக்கு. இதோட சைஸ் பார்த்திங்கன்னா 0 to 30 mm. 30 mm வரைக்கும் இருக்கிற நட்டை இதை வச்சு ஈஸியாக நம்மளால் ஓப்பன் பண்ணிக்க முடியும். இன்னொரு பாக்ஸை ஓப்பன் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நியோடிமி மேக்னெட் தான். ஆன்லைனில் பார்க்கும்போது பெருசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப குட்டிஸாக இருக்குது. பாருங்கள், ரொம்ப சின்னதாக இருக்குது பாருங்கள். இது வெயிட் தூக்குமான்னு தெரியல. வெயிட் தூக்கி நம்ம செக் பண்ணி பார்ப்போம். வெயிட் நல்லா தூக்குது. நமக்கு வேறு டவுட்டாகவே இருந்துச்சு தூக்குமான்னு. பாருங்கள், இந்த அட்ஜஸ்டபிள் ஸ்பேனர் நல்லாவே தூக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் இந்த ஸ்பேனர் செட்டை தூக்கி பார்க்கலாம். ஸ்பேனர் செட்டையும் தூக்கிடுச்சு பாருங்கள். மேக்னெட் ஃபோர்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. குவாலிட்டி நல்லா இருக்குது பாருங்கள் நீங்களே. நெக்ஸ்ட் பாக்ஸை பார்க்கலாம். இது பார்க்கறதுக்கு கொசு வலை மாதிரி இருக்குங்களா? ஆனால் இது கொசு வலை இல்லை, மீன் வலை. மீன் பிடிக்கிறதுக்கான ஃபிஷ்ஷிங் நெட்டு தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா குடை மாதிரி தான் இருக்குது.
குடை மாதிரி விரிச்சிக்கலாம். இதில் எப்படி மீன் பிடிக்கிறேன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பாருங்கள். நெக்ஸ்ட் வீக் லீவில் ஊருக்கு போகிறேன். ஊருக்கு போயிட்டு மீன் பிடிக்கிறதுக்காக தான் வாங்கியிருக்கேன். ஊருக்கு போயிட்டு வீடியோ எடுத்து போடுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் ஒரு ஜாலியான்னு கேட்காதீங்க. நான் ஒரு 90s கிட்ஸ், ஸோ கண்டிப்பாக எனக்கு ஜாலி தான். 90s கிட்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எப்படியும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, அது எனக்கே தெரியும். அட்லீஸ்ட் ஒரு லைக்காவது போட்டு விடுங்க. விரிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்குறது அப்படியே கொசு வலை மாதிரி தான் இருக்குது, பட் இருந்தாலும் பரவாயில்ல, ஓகே தான். இது வழியாக தான் மீன் போகும்னு சொல்கிறாங்க, தெரியல, ட்ரை பண்ணி பார்க்கலாம் போகுதா இல்லையான்னு. இதோட வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலோட கனெக்ட்லேயே இருங்க. இப்போது அன்பாக்ஸ் பண்ணதில் எந்த ப்ராடக்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.